தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் Redmi Note 9 அன்பாக்சிங் வீடியோ மற்றும் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியதாக இருந்தால் மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் அதையும் வந்து மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா Redmi Note 9 மேலே பார்த்தீங்கன்னா Redmi Note 9 போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தோன்னா சில ஹைலைட்டான விஷயம்லாம் வந்து போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா. இதுதான் நம்மளுக்கு வந்து முக்கியமான விஷயம், நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மேலே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிபியூ கேஸ் ஒன்று இருக்குது. அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம் வெளியே. அது எந்த அளவுக்கு ஃபிட் ஆகுதுன்றதை வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். குவாலிட்டியும் வந்து ஒரு நல்ல அளவுக்கு இருக்குது. இப்போ மொபைலை வந்து வெளியே எடுத்துக்கலாம். மொபைலில் வந்து கவர்லேருந்து வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். கவர்லேருந்து ரிமூவ் பண்ணோன்னா அந்த கலரை பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் கலர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸ்கார்லெட் ரெட்டுன்ற ஒரு கலர் தான் இது. நல்லா ஒரு பர்ஃபெக்டான கலர். இப்போ வந்து ஃபோனை பூட்டப் பண்ணிடலாம். பூட்டப் பண்ணிட்டு பக்கத்தில் வச்சு மிச்சம் என்ன நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாக்ஸில் பார்க்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க, 22.5 வாட் சார்ஜரு. ஆனால் இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ஃபோன் வந்து 18 வாட் சப்போர்ட் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ ஃபோன் வந்து பூட்டப் ஆகிடுச்சு. இப்போ ஃபோன் வந்து நல்லா கையில் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வெயிட்டான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா வந்து 200 கிராம் வந்து ஃபோனு, அதனால் ஒரு வெயிட்டான ஒரு ஃபீலிங் இருக்குது. எனக்கு வந்து இந்த ஃபோனில் வந்து பிடிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான். ஏன்னா இந்த கலர் வந்து அந்த அளவுக்கு ஒரு ட்ரிபிள் கலர் ஃபீலிங்கில் இருக்குது. இந்த கலரு நல்லா கையில் எடுக்கும்போது ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இப்போ வந்து அந்த டிபியூ கேஸை வந்து போட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு டைட்டாக இருக்குது போடும் போது. ஆனால் கேஸு வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஃபிட்டிங்காக இருக்குது. கேஸு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. மொபைலோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கேமராஸ், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், எல்இடி லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பவர் கீ கொடுத்துருக்காங்க. பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா 3.5mm ஜாக் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டைப் சி போர்ட், அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர் பிளாஸ்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் கான்சலேஷன் மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. 2 சிம் வந்து போட்டுக்கலாம், ஒரு மெமரி கார்டும் போட்டுக்கலாம். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாக வந்து ஒர்க் ஆச்சு. ஃபேஸ் அன்லாக் வந்து கொடுத்துருந்தாங்க, அதுவுமே வந்து ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு. ஃபோன் ஆன் பண்ணோன்னே டக்குன்னு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு ஃபோனு. பாருங்கள், டிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று காட்டுட்டு ஓப்பன் ஆகிடும். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6.53 இன்ச்சஸில் ஃபுல் HD+ டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. கார்னிங் கிளாஸ் 5 ப்ரொடக்ஷனோட. ஸ்க்ராச்சஸும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஆகாது. கீழே வந்து கை தவறி வந்து விழுந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உடைய வாய்ப்பு இல்லை. ஆப்ஸ்லாம் வந்து நல்லா குயிக்காக வந்து ஓப்பன் ஆகுது. நான் வந்து ஆப்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எந்த ஆப் ஓப்பன் பண்ணாலும் இங்கே வந்து எந்த ஒரு லேக்கும் வந்து நான் பார்க்கல. இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா MIUI 11 தான் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ்க்கு MIUI 12 அப்டேட் விட்டாங்க. நான் அப்டேட்டும் வந்து பண்ணிட்டேன் இந்த டிவைஸ்க்கு. எல்லா 9 சீரீஸ்க்கும் வந்து இப்போ அப்டேட் விட்டுட்டாங்க. Android 10 வந்து ரன் ஆகிட்டு இருக்குது இந்த டிவைஸ் வந்து. இது இந்த பட்ஜெட்டில் வந்து Android 10 கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம்னே சொல்லிக்கலாம். மல்டி டாஸ்கிங் பண்ணக்குள்ளேயும் எந்த ஒரு லேகும் இல்லை. ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5020 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. அதை சார்ஜ் பண்ணுறதுக்காக 22.5 வாட் சார்ஜர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து சப்போர்ட்டான்னு தெரில. சப்போர்ட்டும் வந்து ஒரு சாஃப்ட்வேரில் வந்து கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட்டை வந்து சீக்கிரமாக வந்து கொடுத்துட்டா அதுவும் ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். மொபைல் வந்து 18 வாட் சப்போர்ட்டில் சார்ஜ் ஆகிறதுனால 0 to 100 ஆக 2 to 2.5 hours வரைக்கும் டைம் எடுக்குது. ஃபுல் சார்ஜ் வந்து போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மல் யூஸராக இருந்தால் ஒரு 2 நாள் வந்து ஃபோன் வந்து சாலிடாக வந்து தாங்கும். அப்படி இல்லை நான் வந்து கேம்லாம் வந்து நிறையா விளையாடுவேன்னா அப்படின்னா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோன் வந்து சாலிடாக வந்து தாங்கும். அந்த அளவுக்கு வந்து பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு வந்து சொல்லலாம். அடுத்து வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட சிப்பு தான். ஏன்னா Helio G85 ஒரு சிப்பு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கேமிங்க்கு வந்து ஒரு நல்ல மொபைல் தான் இது. ஒரு நார்மல் கேமர்ஸாக இருந்தனா ஒரு நல்ல மொபைல், ஹெவி கேமர்ஸாக இருந்தனா அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நார்மல் கேமர்ஸாக இருந்தனா கண்டிப்பாக எந்த ஒரு ஹீட்டிங் இஷ்யூ இல்லாமல் வந்து ஒரு நல்ல வந்து கேமிங்லாம் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது. கேமிங்கும் நான் வந்து நல்லா விளையாடி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒரு 1 ஹவர்லேருந்து 2 வரைக்கும் விளாட்னேன். எந்த ஒரு ஹீட்டிங் இஷ்யூவும் இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு லேக்கும் இல்லை. இந்த கேமில் ஒரு ஹை கிராஃபிக்ஸில் தான் வச்சு விளாட்னேன். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பேக் கேமரா வந்து வீடியோ ப்ளஸ் ஆடியோ வந்து போய்ட்டுருக்கு. நான் வந்து வாக் பண்ணிட்டு தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள். ஷேக் ஆகாமல் வந்து இருக்கான்னு சொல்லுங்கள். வாய்ஸும் வந்து எந்த அளவுக்கு வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு 13 மெகா பிக்சலுக்கான டாட் நாச் செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எடுத்த ஒரு சாம்பிள் இமேஜ் வந்து பாருங்கள். செல்ஃபியில் எடுத்த ஒரு போர்ட்ரேட் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தது. இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கியூட் கேமரா செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. 48 மெகா பிக்சல் பிரைமரியும் 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சாரும் 2 மெகா பிக்சல் மேக்ரோ லென்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ஒரு சில சாம்பிள் இமேஜஸ்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவான விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சொல்ல போனால் இந்த பிளாஸ்டிக் பேக் தான் சொல்லணும். ஏன்னா இந்த முன்னாடி இந்த 9 சீரிஸ்லாம் வந்து கிளாஸ் பேக் கொடுத்துட்டு இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் தான். ஏன்னா இதுலேயும் வந்து கிளாஸ் பேக் கொடுத்துருந்தா ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த 2 மெகா பிக்சலுக்கான வந்து மேக்ரோ லென்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மேக்ரோ லென்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஒர்த்தே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அது கொடுத்தது போல ஒரு 2 மெகா பிக்சலுக்கான டெலிபோட்டோ கேமரா கொடுத்துருந்தா கூட கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மேக்ரோ லென்ஸை யூஸ் பண்ணி ஒரு சில ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அந்த இமேஜஸ்லாம் வந்து பாருங்கள். அந்த டாட் நாச் வந்து ஓரமாக கொடுத்ததுனால நம்ம வந்து வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து பார்க்க முடியுது. இது ஒரு நல்ல விஷயம்னே சொல்லிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து ப்ரைஸிங்க்கு வரலாம். 4GB RAM 64 வேரியண்ட் வந்து 12,000 ரூபாய்க்கும், 4GB RAM 128 வேரியண்ட் வந்து 14,000 ரூபாய்க்கு வந்து ஃப்ளாஷ் சேல் வித்துட்டு இருந்தாங்க. இப்போ ஃப்ளாஷ் சேல் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த சேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20 வந்து வருது. அதில் வந்து வாங்க முடிஞ்சா ஒரு ட்ரை பண்ணி உங்கள் பட்ஜெட் வந்து 10,000 இருந்தால் எப்படியாவது வந்து ஒரு 2,000 ரூபாய்ச்சி போட்டு இந்த மொபைலை வாங்குங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு வந்து இந்த மொபைல் வந்து ஒரு நல்ல மொபைலாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ரிவ்யூவில் வேறு ஏதாச்சும் விட்டுருந்தேன்னா மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் வந்து நான் ஃபுல் ரிவ்யூவில் வந்து கவர் பண்ண பார்க்குறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மொபைலில் MI UI12 அப்டேட் பண்ண சொல்லியிருந்தேன். அந்த MI12 பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம். நான் வந்து அந்த வீடியோ போட வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தனா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த சந்திக்கும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.